ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தமிழ் சேனல். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா தமிழ் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஈவெண்ட் எடுத்து போட்ட நிறைய வியூஸ் வரட்டு ஒரு கேட பேசணும். அதை நம்பி நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். வியூஸ் போல போதும் இல்லை, நம்ம எடுத்து வீடியோ போடுறது நம்மளோட கடமை. வாங்க மொக்கமாக போடாமல் டக்குனு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் இப்போ இந்த ஈவெண்ட் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் தான் ஆகுது. அரை மணி நேரத்தில் எடுத்து போஸ்ட் பண்ணுறோன்னா அவ்வளோ பெரிய சேனல்லாம் கிடையாது. இது நம்மளோட எஃபெக்ட் தான். இந்த எஃபெக்ட்டுக்கு நாங்கள் கேட்குற ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் ப்ளஸ் ஒரு லைக் பட்டன் முடிஞ்சிருக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஈவெண்ட் செம்மையாக இருக்குது. டாப் டக்கரு மாஸ் தூள் தான். நம்மளோட பழைய ஐடியில் இந்த ஈவெண்ட் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்துச்சு. இந்த காரை மோட்டு ஏறி போட்டு உட்காருறது சும்மா வேறு லெவலில் இருக்கும். நானும் விற்கிறோம் வந்த அன்றைக்கி போட்டு எடுத்தோம். பட் அதெல்லாம் பழைய அந்த காலம் அதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறலாம். இது இந்த காலம். ஓகே, சூப்பராக இருக்குது இந்த காரு. முன்னாடினா கன்னுக்கு கொடுத்தானுங்க, சரி பேனுக்கு கொடுத்தானுங்க, சரி. இப்போ காருக்கு கூட பவர் வந்துருச்சு. எது இதில் சம்பாதிக்கிறோன்னு ஒரு விவசாய இல்லையா? ஓகே, எனிவே நம்ம உங்களுக்கு காட்டுற கட்டி தான் இந்த காரை எடுத்து காட்டியிருக்கோம். இந்த அமௌண்ட் சும்மா தாறுமாறு டொமேட்டோ சோறுன்னு இருக்குது. அதனால் இதை வேகமாக எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா, அதுக்குள்ளே யூடியூப்லேருந்து இன்கம் வந்துருச்சான்னு நிறைய பேர் கேட்பாங்க. நிறைய பேர் நான் பார்க்குற 20 பேரில் 19 பேர் போய் கேட்பாங்க, யாரா அந்த ஒரு ஆள்? நான் தான். ஓகே கைஸ், வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஈவெண்ட் நல்லா இருக்கான்னு பார்த்தேன். சரி நல்லா இருக்குது, போய் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு நான் எல்லாம் போய் டப்புன்னு பண்ணிட்டு வந்துட்டு ஓகே எடுக்கலான்னு போய் உட்காந்துருக்கேன். சரி கைஸ், கொஞ்சம் மழை பெய்யுது. அப்பப்போ திக்குனுச்சுன்னா கொஞ்சம் கொசுக்காதீங்க. இங்கே பாருங்கள் பேத்திக்குதுல. ஓகே, இதை கிளைம் பண்ணிடலாம். இந்த மாதிரி நிறையா அமௌண்ட் கொடுத்து நல்லது புழுங்க பார்ப்பானுங்க. எல்லாம் உஷாராக இருங்க. நம்ம உங்களுக்காண்டி போட்டு கேட்குறோம். அப்பப்போ ஆன் தி ஸ்பாட் வீடியோ வருங்க. எல்லோரும் மறக்காமல் பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இந்த காரை எடுத்தாச்சு. தாறுமாறு டொமேட்டோ சோறு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. பின்னாடிலாம் சும்மா கொளுத்தி விட்ட மாதிரி நெருப்பு எரியுது. எனிமையை பார்த்தோன்னே எப்படி நம்ம திருச்சி விடணும். இந்த வண்டியில் ஏற்போம் டபுள் ஆக்சிலரேஷன் கைஸ், டபுள் ஆக்சிலரேஷன். சும்மா ஜெட்டு மாதிரி போகும்னு சொல்கிறாங்க. இந்த காரோட இது எப்படி இருக்குது நான் பின்னாடி அடுத்த வீடியோவில் போடுறேன். மறக்காமல் பாருங்கள். இந்த கார் அந்தளவுக்கு ஒர்த்தான், அதாவது இந்த டைமண்டுக்கு ஒர்த்தான் நான் பின்னாடி போடுறேன். மறக்காமல் பாருங்கள். இந்த அமௌண்ட் எடுத்தாச்சு. இந்த அமௌண்ட்டுக்காண்டி தான் நம்ம ஃபஸ்ட்டு இந்த இதை எடுக்கணும்னு முயற்சி பண்ணோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ சின்ன வீடியோ தான். முடிஞ்சளவுக்கு 2 நிமிஷத்துக்கு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்சளவுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நான் முடிஞ்சளவுக்கு காமெடியாக பேசி பார்த்துருக்கேன். பிடிக்கலன்னா நாயை பிடிக்கலன்னு சொல்லிடுங்க. ஓகே கைஸ், இந்த நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்குறேன். டாடா பை பை, சி யூ கைஸ். இப்போயே வளருது. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.